ஹாய் எவ்ரிபடி. டுடே நம்ம பார்க்க போகிறது ஈத் செலிப்ரேஷன். பக்ரீத்துக்கு காலையில் ப்ரிப்ரேஷன், வடை, கேசரி, அப்புறம் ஸ்ரீலங்காவின் ஸ்டைல் வட்டலாப்பம் வந்து நல்லா ப்ளஃபியாக சூப்பராக வந்துருந்துச்சு, எங்கள் மாமியார் ஸ்டைல். அப்புறம் தொழுகை கிளம்பியாச்சு. வீட்டில் எங்களுக்கு ஒரு இடத்துல தொழுகை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் நல்லபடியாக தொழுதுட்டு குர்பான் கொடுக்குறதுக்கு ரெடி ஆயாச்சு. குர்பான் கொடுத்துட்டு அந்த கறியை வச்சு பிரியாணி செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் பிரியாணி தால்ச்சா, அப்புறம் செவரட்டி ஈரெல்லாம் போட்டு அது ஒரு கிரேவி. இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் அவர் சேனல். எங்களுடைய செலிப்ரேஷன் இவ்வளோ தான் முடிஞ்சிச்சு. பாய் பாய்.